வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு திட்டம் மூலமாக வழங்கக்கூடிய தையல் இயந்திரம் பற்றி, இலவச தையல் இயந்திரம் பற்றி தான் சொல்லப் போகிறேன். இது மூலமாக இந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டினா, ஃபஸ்ட்டு வந்துட்டு சமூகத்தில் மிகவும் நலிவடைந்த பெண்களாவோ இல்லை ஆண்கள் வந்துட்டு மாற்றுத்திறனாளி ஆண்களாவோ இருந்தால் போதும். ஆண்டு வருமானம் வந்து 1,20,000 பிலோ ஆர் ஈக்குவலி அந்த ரேஞ்சில் இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்டிஷன். தென் வந்து பார்த்திங்கன்னா, தையல் தெரிஞ்ச உங்களுடைய சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். ஸோ இந்த 3 குவாலிஃபிகேஷனும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த நலிவடைந்த இது சேர்ந்தவங்க, இல்லை உங்களுக்கு தையல் வந்து தெரிஞ்சிருக்கு, சர்டிஃபிகேட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக அப்ளை பண்ணலாம். எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகில் உள்ள சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். இது என்னென்ன ப்ரூஃப் கேட்டிருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா you can eligible and get the mission. And if you like it, kindly subscribe for more videos. Thank you.